கைஸ் லான்சர், அதாவது லாரன்ஸ் 2007 மாடல். நேற்று ஒரு 2 வீடியோ போட்டிருப்பேன் நைட் இந்த காரோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. இன்றைக்கி இந்த காரில் ஒரு சும்மா ஜென்ரல் செக்அப்ஸ் எல்லாம் வந்து பண்ண வந்திருக்கோம். லைக் ஏர் ஃபில்டரு, அதுக்கப்புறம் ரேடியேட்டர்லாம் ஃபுல்லாக ரஸ்ட்டாக இருக்குது. அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஜென்ரல் சர்வீஸ் இருந்தால் பண்ணலான்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கு ஓட்டுறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. பட் நம்ம இன்னும் இந்த காரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி ஓட்டலான்னு இருக்கோம். ஜஸ்ட் இந்த காரை ஸ்டாக் கண்டிஷனில் இன்னும் சூப்பராக எப்படி ஓட்டுறதுதான் நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் நான் அப்டேட் பண்ணுறேன். ப்ரோ வந்து கழட்டிட்டு இருக்காரு. அடுத்தடுத்த வீடியோவில் இதில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லி அப்டேட் பண்ணுறேன்.